அஸ்ஸலாமு அலைக்கும். ஆண்ட்ராய்ட் புதுக்கடை. எப்படி நண்பர்களே, சுகமாக இருக்கிறீங்களா? நான் இன்று சொல்லப்போகும் தகவல் வந்து உங்களோட ஃபோனை எப்படி நீங்கள் யாரும் எடுக்காமல் பாதுகாத்து கொள்வது என்றபடிக்கான ஒரு அப்ளிகேஷன். அதாவது நீங்கள் மறந்து ஃபோனை சார்ஜில் போட்டு வச்சுட்டு போவீங்க. அப்படிலாட்டி எங்கே சரி ஃபோனை மறந்து வச்சிருப்பீங்க. அதை யாராவது அந்த ஃபோனை கையடித்தா வந்து அது ஒரு எலாம் கொடுக்கும். அது வந்து எப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டித்தரேன். நீங்கள் ப்ளே ஸ்டோருக்கு போங்க. ப்ளே ஸ்டோரில் இந்த அப்ளிகேஷன் ஃப்ரீயாக கிடைக்குது. ப்ளே ஸ்டோரில் போய்த்து டோன்ட் டச் மை ஃபோன் என்று சொல்லி நீங்கள் டைப் பண்ணுங்கள். இது பண்ண சரிக்கே பெஸ்ட்டுக்கே அது தான் வரும். பாருங்கள், அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் இன்ஸ்டால் பண்ணிக்கிறேன், அதனால் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இன்ஸ்டால் ஓப்பன் கொடுங்க. ஓப்பன் கொடுத்துருக்கு இப்படி ஒரு இது வரும். அதுக்கப்புறம் கீழே பாருங்கள், பூட்டு மாக்கொன்று போட்டு பின்கோட் வேண்டியிருக்கு. அந்த பின்கோடை நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஏதாவது 4 நம்பர், ஒரு நினைவுள்ள 4 நம்பரை கொடுங்க. நான் கொடுக்குறேன் பாருங்கள். கொடுத்துட்டு பேக் போங்க. பேக் பண்ணிட்டு இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டித்தரேன். இப்போ இந்த நடுவில் பாருங்கள், ஒரு வட்டம் மாதிரி இருக்கு தான் ஆக்டிவ்னு சொல்லி, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டு ஃபோனை நீங்கள் கீழே வைங்க. பாருங்கள், இப்போ நான் டச் பண்ணிட்டேன். இப்போ நான் கீழே வைக்கிறேன். கீழே வச்சுட்டு நான் எடுக்கும்போது பாருங்கள், திருப்பி பாருங்கள். இப்போ நான் எடுக்க போகிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா? மிக அருமையான அப்ளிகேஷன் இது. சின்ன எம்பி கணக்கு சின்ன ஃபைல் தான் இது. நல்ல அப்ளிகேஷன் இது. இதால் உங்களோட ஃபோன் நல்ல செக்யூரிட்டியாக பாதுகாப்பாக இருக்கும். ஓகே நண்பர்கள், இதில் எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கேட்டுக்கோங்க. மற்றது என் யூடியூப் சேனல் ஆண்ட்ராய்ட் புதுக்கடை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. தெரிவிங்க ஆண்ட்ராய்ட் புதுக்கடை பக்கத்தை பற்றி. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு அப்ளிகேஷன் மூலம் இன்ஷா அல்லாஹ் உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய்.